என்னுடைய அப்பாவோட தான் நான் கில்லி படத்தை பார்த்தேன் சின்ன வயசில். அப்போவே நான் விஜய் சாருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ரசிகை ஆகிட்டேன். அதுலேருந்து விஜய் படம் நடிக்கிறது, விஜய் படம் மிமிக்ரி பண்ணுறது, விஜய் படம் சிரிக்கிறது, இது போல் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். காலப்போக்கில் என்னவோ தெரியல, நம்மளுடைய விஜயோட சேர்த்து ஒரு படம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் எதிர்கூட பார்க்கல. இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி பேசிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாம் ஒரு விஷயத்தில் நம்ம தீவிரமாக அந்த மேலே முழு நம்பிக்கையோ ஈடுபடும்போது கண்டிப்பாக அதன் வழியே நம்ம செயல்படுவோன்றது தான் உண்மை. இதுதான் விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம விவேகானந்தர் சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம என்ன நினைக்கிறோங்க நீங்கள் அதுவாகவே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, ஆன்மீகத்தில் இருக்கிற பல மகான்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இன்றைக்கி விஜய் தான் என்னுடைய க்ரஷ் அப்படின்னு நம்ம ரஷ்மிகா நேஷ்னல் க்ரஷ் சொல்லியிருக்கிற ஒரு விஷயம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.